மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த சிவபுராணத்தை சொன்னால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். மாணிக்கவாசகப் பெருமான் எல்லா நூட்களிலுமிருந்து ஒவ்வொரு பொருளானது நமக்கு கிடைக்கும். பஞ்சாட்சரத்தை நடுவில்தான் கடைசியில்தான் பார்ப்போம். ஆனால் அந்த பஞ்சாட்சரம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று தொடங்கும் இந்த சிவபுராணமானது மிகவும் சிறப்புடையது. இந்த சிவபுராணத்தை ஓதினால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து நீங்கி நல்ல வாழ்வு பெறலாம். அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி இன்பமான வாழ்வு பெற இந்த மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த சிவபுராணத்தை சொன்னால் மிகவும் சிறப்பு. இறைவனுக்கு திருவடிக்கு இந்த பாட்டை சமர்ப்பணம் செய்து எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை பெற வேண்டுமாய் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். தொல்லையினும் புறவிச் சூடும் தலை நீக்கு அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரிங்கோல் துருவாசகம் என்னும் தேல். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகலியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கடுத்த ஆண்டவேந்தன் அடிவெல்க புறப்பருக்கும் பிஞகந்தல் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குய்வார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப்புறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துரையினம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓயே உரைப்பன்யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எட்டா எழிலார் கடல் கிறைஞ்சி உன்னிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் மிளங்கொழியாய் எண்ணுறைந்து எல்லை இலாதானே நண்பெரும் சீர் புல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இடைத்தேனும் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நான் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே இஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்றமறையோனே கரந்தபால் கண்ணலோடு நீ கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கள் ஓர் ஐந்துடையாய் உன்னோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயைருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி நாயிக்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம்பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் நாருயிரா நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் எல்லையுமாய்
சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாய் எல்லானே இத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே குத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்மிலா புண்ணியனே காக்கும் எம் காவனே காண்பரிய பேரொழியே ஆற்றிம்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வெற்றி விகார விடக்குடம்பில் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டுமையானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்குள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்குள் பல்லோரும் எத்த பணிந்து. நல்ல மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல ஞானம் பெற வேண்டும் என்பவர்கள் இந்த சிவபுராணத்தை பாராயணம் செய்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கைகூடும் என்பது வரலாறு.